எத்தனை பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க? எந்த வயசுலேருந்து எந்த வயசு வரைக்கும் பண்ணிருக்காங்க? அது குறித்து அவர் ஸ்வாட்டு தான் சொல்லணும். ஸ்வாட்டில் யாராவது சொல்கிறீங்களா? வாங்க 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 சொல்லுங்கள். 6500 ப்ளஸ் வாலண்டியர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இன்னும் நம்மக்கிட்ட கவுண்ட் இருக்குது, ப்ரெசென்ட் கவுண்ட் இருக்குது. நம்ம அதை அப்டேட் பண்ணுவோம் சீக்கிரமே. இது எப்படி வாரம் வாரம் பண்ணுறீங்களா இல்லை இயர்லி ஒன்ஸ். இது ஸ்பெஷலாக வந்து அந்த பர்டிகுலர் டேயில் பண்ணுற ஈவெண்ட் இது, இன்டர்நேஷ்னல் கோஸ்டர் டேயில் பண்ணுற ஈவெண்ட். ஸோ இயர்லி நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். இது ஆல்மோஸ்ட் லைக் 5 to 6 இயர்ஸாக கண்டினியூஸாக பண்ணிகிட்டு இருக்கோம். அவங்க வந்து ஒரு சின்ன ஒரு சமூக வலைதள பக்கம் மாதிரி வச்சு பண்ணுறதை நீங்கள் இப்போ உங்களுக்கு வந்து சேரலைன்னு நினைக்கிறேன். புழல் ஏரியை சுத்தம் பண்ணதில் மிகப்பெரிய பங்கு இருக்குது அவங்களுக்கு. www.swat.in அப்படின்ற வெப்சைட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா எங்களோட எல்லா ப்ரௌச்சர் விசிட் எல்லாமே இருக்கும். செக் பண்ணிடுங்க. புழல் ஏரியை சுத்தம் பண்ணுறது மட்டும் இல்லாமல் புழல் ஏரியை சுற்றி மரங்கள்ன்றதுலேயும் நம்மளோட பெரும் பங்கு இருக்குது. நிறைய பணிகள் செஞ்சுருக்காங்க. நிறைய லிஸ்ட் இருக்குது அவங்கக்கிட்ட. தன்னெழுச்சியாக எல்லா மாவட்டத்திலேயும் தன்னார்வலர்கள் ஸ்வாட்டில் இருக்காங்க. அதில் வந்து இப்போ பள்ளி மாணவர்கள்லேருந்து கல்லூரி மாணவர்கள் வரைக்கும் எல்லோருமே கலந்துக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 40 தொண்டு நிறுவனங்கள் இதில் இவங்களோட சேர்ந்து பணியாற்றுறது தான் எனக்கு கிடைச்ச தகவல். சின்ன குழந்தைங்களாம் யோகாசனம் பண்ணாங்க, அதெல்லாம் எப்படி இருந்தது? அந்த யோகாவை பொறுத்த மட்டும் அந்த குழந்தையோட பேர் எனக்கு தெரியலை. கிட்டத்தட்ட நவாப் அவர்கள் சொன்னது மாதிரி அது சர்வதேச விருதை வெல்லுவதற்கு தகுதியான ஒரு குழந்தையாக நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி குழந்தைகளை வந்து நம்ம பார்த்துட்டு அப்படியே பாராட்டிட்டு போகிறது முக்கியம் கிடையாது. அவர்களை ஒரு சர்வதேச போட்டிகளில் கலந்து கொள்கிற அளவுக்கு ஊக்கப்படுத்தணும், வளர்த்தெடுக்கணும், அதை ஒரு பராமரிக்கிறது ஒரு ஸ்போர்ட்ஸுன்றது இன்றைக்கி சும்மா சாதாரணம் கிடையாது. ஒரு இன்டர்நேஷ்னல் கேமில் போய் நம்ம ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு பெரும் பொருளாதாரம் தேவைப்படும். ஸோ அந்த குழந்தையோட பின்புலத்தை என்னன்னு பார்க்கணும். உண்மையிலேயே அதற்கான பொருளாதாரத்தை கொடுக்கணும். பொருளாதாரத்தை கொடுத்தா தான் போக முடியும். ஏன்னா கல்வியவே 10வது மேலே வந்து பொருளாதாரம் இல்லைன்னா தாண்ட முடியாத சூழலில் இருக்கும் பொழுது இவ்வளவு திறமையான குழந்தைகளை வந்து அரசு தத்தெடுத்துக்கணும்.